குழந்தைங்களுக்கு கோல்டு காஃப் இருக்கும்போது இந்த கற்பூரவள்ளி சாறு, துளசி சாறு, வெத்தலை சாறு எல்லாம் கொடுக்கலாமா கூடாதா? கொடுக்கலாம்னா எவ்வளவு கொடுக்கணும், எந்த வயசுக்கு அப்புறம் கொடுக்கணும்? அதை பத்தி டீட்டெயிலா அந்த வீடியோல சொல்றேன். ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் வந்து கோல்டு காஃபுக்கு ஹோம் ரெமெடி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ பேரண்ட்ஸ் இது வந்து நம்ம காலங்காலமா ஃபாலோ பண்ணிட்டு வர்றதுதான். இந்த மாதிரி ஆங்கில மருத்துவர்கள் இயற்கை மூலிகையை பத்தி பேசுறது ரொம்பவே ஹாப்பியா இருக்குங்க. ஏன்னா கமர்ஷியலா நம்ம மெடிசனை மட்டும் ப்ரொமோட் பண்ணாம இயற்கையான மூலிகையை பத்தி எடுத்துக்கிறத காமனா சொன்னோம்னா மக்கள் வந்து அதிக அளவில் பயனும் அடைவாங்க. கெமிக்கல் அதிகமாக யூஸ் பண்ணாமல் அதனோட சைடு எஃபெக்ட்ஸ்ல இருந்து அவங்களால தப்பிச்சுக்கொள்ளவும் முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கக்கூடிய மூலிகைகளில் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வருமானு சொல்லிட்டு பயந்துக்கிறீங்க அப்படின்னா, நாம் ஒரு இருமல் மருந்து யூஸ் பண்ணுறோன்னா அதுக்கு கண்டிப்பாக அப்ரூவல் தேவை. ஏன்னா அதில் கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க. அது கண்டிப்பாக ஒரு உயிரினம் மேலே ஆராய்ச்சி செஞ்சு அதுக்கப்புறம் தான் நம்ம பயன்பாட்டுக்கே வரணுங்க. ஆனால் இந்த மாதிரி மூலிகைகள் ஆண்டாண்டு காலமாக நம்ம பாட்டம் முப்பாட்டம் காலத்திலிருந்து யூஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாம் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வந்தது கிடையாது. அதனால குழந்தைங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸே இதனால வரப்போறது கிடையாது. ஆனால் மினிமல் குவான்டிட்டியில் கொடுக்கறது தான் நல்லது. அதுவும் ஒரு வயதுக்கு குறைவாக இருக்காங்க அப்படின்னா வெத்தலையினுடைய சாறு 2 டிராப், அதே போல கற்பூரவள்ளியினுடைய சாறு வந்து ஒரு 4 டிராப், அதே போல பார்த்தீங்கன்னா துளசி நல்லாவே காரம் இருக்காது, அதனால நீங்கள் 1 டேபிள் ஸ்பூனு கூட எடுத்துக்கலாங்க. அதில் தேன் கலந்து கொடுத்துட்டோம்னா இருமலுக்கு ஒரு நல்ல தீர்வுன்னு சொல்லலாம். சில குழந்தைங்க காரத்தை கொஞ்சம் நல்லாவே பேர் பண்ணிக்குவாங்க. அவங்களுக்கு மிளகு கூட சேர்த்துக்கலாம். ஏன் இது வெத்தலையை வந்து 2 ட்ராப் இல்லை 1 ட்ராப் தான் ஆட் பண்ணணும்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெத்தலை நிறைய காரம், அதனால குழந்தைங்களுக்கு தொண்டை எரிச்சல் வரதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால தான் இதை கம்மியாக எடுத்துக்கணும்னு சொல்கிறது. ஸோ இது எல்லாமே நம்ம வெத்தலையை சாப்பிட்டோம்னாலே நமக்கு தெரியுங்க. ஸோ இது காரமாக இருக்குது, இது குழந்தைக்கு நம்ம பார்த்து கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். இதுக்கு வந்து புதுசாக ஆராய்ச்சி எதுவும் பண்ண வேண்டியது கிடையாது. இது நம்ம ஆண்டாண்டு காலமாக பழக்கத்தில் இருக்கக்கூடிய தான். இந்த ஹோம் ரெமெடி பிடிச்சிருந்ததுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் போட்டுருங்க. தேங்க்யூ.